Selva Technologies electric work consulting ஒர்க்கு. இங்கே தான் வந்து நமக்கு இபி மீட்ரு வைக்க போகிறோம். இங்கே வந்து ஓப்பனாக டிபி கேட்டாங்க, ஓப்பன் டிபி வைக்க போகிறோம் தனியாக. அதுக்காக நம்ம பைப் லைன் பண்ணி இன்புட் மட்டும் வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி செஞ்சுருக்கோம். இது எர்த்துக்காக அடிச்சிருக்கோம். வாசக்கால் சென்டர் பண்ணி லைட்டு, எலக்ட்ரிக்கல் ஹால் சுவிட்ச் பாக்ஸு வித் சர்க்யூட் பாக்ஸு, கண்ட்ரோலர் வித் சர்க்யூட்டு பாக்ஸ் 4 MCB போடுற மாதிரி. அதுக்கப்புறம் டிவிக்கு இது வந்து அந்த பக்கம் இன்வெர்ட்டர் வைக்க போகிறோம். ஒரு தனியாக செப்பரேட்டாக ரூம் இருக்குது. அந்த ரூமுக்காக இன்வெர்ட்டரும் ப்ளஸ் பாத்ரூம் இன்புட் லைன் எடுத்துமே இருக்கும். இது பெட்ரூம். பெட்ரூமுக்கு கீழே ஃபுட் லேம்ப்பு, மேலே 8 மாடல் பாக்ஸு, ஒரு லைட் பாயிண்ட்டு, டியூப்லைட் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி ஒரு ஜங்ஷன் பாக்ஸு வித் ஏசிக்கு 2 மாடல் மெட்டல் பாக்ஸ் வச்சுருக்கோம். கீழே வந்து 20 ஆம்ஸ் MCB சுவிட்ச் டைப்பில் கொடுத்துருவோம். இது ஒரு பெட்ரூமுக்கு தேவையான லைட் பண்ணியிருக்கோம். இவங்க சிம்பிளாக வேணும் கேட்டனால சிம்பிளாக பண்ணியிருக்கோம். எதுவுமே எக்ஸ்ட்ரா